காலையில பார்த்தீங்கன்னா, ஒரு 1/2 கிலோ உள்ள மீன் வந்து நம்ம தம்பிங்க நமக்கு பிடிச்சு குடுத்தானுங்க. அதுவும் உயிரோட அப்படியே இருந்துச்சு. அப்படியே எடுத்து அது ஒரு வட்டால போட்டுட்டு, நமக்கு தேவையான பொருட்கள நம்மளே ரெடி பண்ணிட்டோம். மிளகு எடுத்து இடிச்சு விட்டாச்சு. இடிச்சு விட்டுட்டு அப்புறம் மீனெல்லாம் எடுத்து நமக்கு நல்லா க்ளீன் பண்ணி, அதை ஷேப்பா அப்படியே அழகா கட் பண்ணி மசாலா உள்ள போற மாரி கட் பண்ணிட்டோம். அப்புறம் மசாலா வந்து மீன் மசாலா எடுத்து, அப்புறம் மஞ்சள் தூள்லாம் கொஞ்சம் போட்டு, அப்புறம் நம்ம அடிச்சு வச்ச அந்த பூண்டு, மிளகு அதெல்லாம் ஒண்ணா தூக்கி மிக்ஸிங்க போட்டு, அந்த மீன் மேல அப்படியே கொஞ்சம் ஒரு எக்கையும் உடைச்சு ஊத்திட்டு, அந்த மீன் மேல நல்லா தடவ ஆரம்பிச்சோம். நல்லா அப்படியே ஆகி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டாங்க. ஊற விட்டோன்னே இதெல்லாம் எல்லாத்துக்கும் நம்ம தம்பிங்களுக்கு தானே சொல்லணும். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அது ஒரு 10 நிமிஷத்து மீனை ஊற விட்டாச்சுங்க. ஊற விட்டோன்னா அப்படியே அலேக்கா எடுத்து அப்படி தோசைக்கல்லு மேலே வச்சு அப்படியே பொரிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. பொரிக்க ஆரம்பிச்சதில் கொஞ்ச நேரத்துலேயே அந்த மசாலாலாம் நல்லா இறங்கி அந்த ஸ்மெல்லு வேறு லெவலுங்க. நல்லா ஃபீல் பண்ணேன். அப்படியே எடுத்து சரி ஓகே சரி சாப்பிட்லான்னு பார்த்தா நம்ம தம்பிங்க ஞாபகம் வந்துருச்சுங்க. உடனே அவங்க பசங்களுக்கு ஃபோன் அடித்து எங்கடா இருக்கீங்கன்னு கேட்டேன். ஆனால் நாங்கள் அடுத்த வாட்டி கிளம்பிட்டோண்ணே, நீங்கள் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்கண்ணே, பாய்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டானு. சரி ஓகேடா, அவங்களும் சேர்த்து நானே சாப்பிட்றேன். ஓகே பாய், தேங்க்யூ.